நண்பர்களே வணக்கம். நான் தனி அறையில் 10 நாள் இந்த மாஸ்கெல்லாம் கழட்டிட்டேன். வெளில போயில கட்டாயம் மாஸ்க் போட்டு போங்க, அதுவும் டபுள் மாஸ்க் போட்டு போங்க. போட்டு வந்து இந்த ஒன்ஸ் யூஸ் மாஸ்க் வந்து வெளியில் வீசிடுங்க. இப்போ இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், பெரியவர்களுக்கு முதியோர்களுக்கு வருகின்ற காஃப் காஃப் வருதுன்னா அதை எப்படி தடுத்து நிறுத்துறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது இளைஞர்களுக்கு இந்த பாயிண்ட்டை வந்து பயன்படுத்திக்கலாம். பெரியோர்களை, அதாவது பெற்றோர்களை நம்ம பெற்றோர்களை வந்து நம்ம கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, மனச்சோர்வு இதெல்லாம் இருக்கும். அப்போ வந்து அவங்க சொன்னதே திரும்ப சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது பொறுமையாக நீங்கள் கேட்டு, அவங்க சொல்கிறத கேட்டு, அவங்க சொல்கிற வார்த்தைக்கு நீங்கள் மரியாதை கொடுத்து கேட்டீங்கன்னு சொன்னால் அவங்க மனமகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ளலாம். அதனால எல்லா பேரண்ட்ஸையும் நீங்கள் தயவு செஞ்சு அவங்க என்ன சொன்னாலும் அதுக்கு அவமதித்து அவங்க சொல்கிறத கேட்டு வாங்கி அதுக்கு பயில் சொல்லுங்கள். இப்போ அவங்களுக்கு முதியோருக்கு வர்ற காஃபை நிறுத்துறதுக்கு 2 பாயிண்ட் சொல்கிறேன். அதில் கையில் உள்ள புள்ளிகள், அந்த புள்ளிகள் எங்கே இருக்குன்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்குது. இந்த சூஜோக் அக்குபஞ்சர் மெத்தடில் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் LU5 லங் 5 இந்த இடத்துல நல்ல அழுத்தம் கொடுத்துக்கிறங்க. அதே போல் இந்த பார்ட்டை வந்து 3 பாகம் பிரித்து இந்த ஃபஸ்ட் 1 பாகத்துலேருந்து LU10 இருக்குது, லங் 10 இருக்குது. இந்த இடத்துலையும் அழுத்தம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரீக்வெண்ட்டாக அழுத்தம் கொடுக்க உங்களுக்கு வந்து என்ன ஆயிரும் சொன்னால் அந்த காஃப் வந்து குறைஞ்சிரும். இதை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. உங்கள் நண்பர்கள், தோழர்களுக்கு இதை அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.